ஹலோ காய்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நவம்பர் 13 சண்டே ஆகுது. டைம் கரெக்டாக 6:30 ஏர்லி மார்னிங். மழை நல்லாவே பெஞ்சிட்ருக்கு. இன்னும் கூட நிறைய பெய்யும்னு நினைக்கிறேன். இப்போ லைட்டாக தூரல் போட்டுட்ருக்கு. ஸோ மார்னிங்கே ஒரு நேற்று ட்ரிப் பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். ஸோ மார்னிங் நல்லாயிருக்கும்னு பார்த்தா ஏர்லி மார்னிங்கே சரியான மழையாக பெஞ்சிட்ருக்கு. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி கிளம்பி பெட்ரோல் ஸ்டேஷனில் பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய நானும் போய் பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு ட்ரிப் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு பெட்ரோல் ஸ்டேஷன் போய் பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா போக போக நானே இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ அது சர்ப்ரைஸாக லாஸ்ட்டாக காமிச்சா தான் உங்களுக்கு நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். தமிழ்னு பார்த்தா நீங்கள் வீடியோவில் வந்திருப்பீங்க, அதனால் வீடியோ பார்த்துருப்பீங்க டெஃபினட்டாக எடுக்கிறா. ஐயோ மகனே, அதை பற்றி யோசிக்கவே இல்லையே. ஸோ ஆமாங்க, நம்ம கரெக்டாக நீங்கள் எங்கே போகணும்னு பார்த்தா ஜவ்வாது ஃபாரஸ்ட் கிட்டே இருக்க ஒரு ஜவ்வாது வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட தான் போக போகிறோம். ஸோ அதை பார்த்தினா ஃபுல் வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கலாம் ஸ்டேஷனில். பெட்ரோல் ஸ்டேஷன் வந்துவிட்டோம். பெட்ரோல் போட்டு நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். எவ்வளோக்கு போனால் பெட்ரோல் போட்டு முடிச்சாச்சு. ஸோ நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போ போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ஜவ்வாது ஃபாரஸ்ட்டில் இருக்க ஒரு ஃபால்ஸ் தான் போக போகிறோம். ஸோ கரெக்டாக இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 236 கிலோமீட்டர். ஐயோ, இண்டிகேட்டர் போட்டுறாமல் வராமல் பாருங்க. ஓகே, கரெக்டாக அதான் போக போகிற படம்ல 232 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து கரெக்டாக இங்கேருந்து போகிறது கரெக்டாக 5 or 6:30 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லுது. மழை வேறு ஹெவியாக பெஞ்சிட்ருக்கு. மேலே பாருங்கள், க்ளவுடெல்லாம் டார்க்காக இருக்குன்ட்டு. ஃபுல்லாக ஏர்லி மார்னிங்கில் சரியான பிளாக்காக இருக்குது. ஸோ எப்போ போய் ரீச் ஆகுன்னு தெரில. கிலோமீட்டர் கரெக்டாக 5 hours 30 minutes காட்டுது. பட் ஆனால் அப்போ போய் ரீச் ஆகும்னு தெரில, பார்க்கலாம். கரெக்டாக நம்ம இப்போ தாம்பரம் ரீச் பண்ணிட்டோம். தாம்பரம் தாண்டி பெருங்குளத்தை ரீச் பண்ண போகிறோம் இப்போது. காய்ஸ், அந்த பெருங்குளத்தூர் மலை மேலே அந்த க்ளவுட்லாம் அப்படியே அழகாக கேப் மாதிரி கவர் ஆகிருப்பாருங்களா அழகாக. ஏன்னா சரியான மழை. அழகாக அந்த மேகம் வந்து அந்த மலையை அப்படியே இடிச்சிட்டு அழகாக மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்களேன். நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் கூட காட்டுறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். எப்படி மழை ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல, மேகத்தில் அழகாக கவர் பண்ணி. அந்த மழையை விடுங்க, இப்போ இந்த மழையை பாருங்கள், செமையாக இருக்குல்ல, சூப்பராக. அப்படி மழை பெஞ்சிருக்கிற மழையில் ஓடிட்டு போயிருக்கோம். மழை எப்படி இருந்துச்சு காமெடி இல்லையா? மழை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்குதுன்னு நினைக்கிறேன்னா, ஒரு மழையோட ஸ்பீடு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஓட்ட முடியல சுத்தமாக. ரெயின் கியர்ஸு ரெயின் ஜாக்கெட்லாம் போட்டுமே எதுவும் தாங்க முடியல. அந்தளவுக்கு ஃபோர்ஸாக அடிக்குது. ஏன்னா டீ பிரேக் நிறுத்திட்டு தேடிட்டு இருக்கோம் டீ ஷாப் எங்கன்னா இருக்கான்னு. நிறுத்திட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு 1/2 hour ஆகுது. தூராஞ்சிக்கிட்ட பாயிண்ட் போட்டிருக்கோம். சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண முடியல. ரெயின் கோட்லாம் ப்ராப்பராக தான் போட்டிருக்கோம் எல்லாருமே. பட் ஆனால் பசங்களாம் கொஞ்சம் ஓட்ட முடியல. சரியான மழை, காற்றுலாம் பயங்கரமாக இருக்குது. அதனால் ஒரு 5 minutes நின்று போகலான்னு சொல்லிட்டு கூடாஞ்சிக்கிட்ட பாயிண்ட் போட்டு நின்றுருவாங்க. இதுக்கப்புறம் கிளம்பி திருவண்ணாமலை போகிறது எவ்வளோ நேரம் தெரில. அங்கே எப்படி மழை சிச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு தெரில. அங்கே போனால் தெரியும். கிளம்புறதுக்கப்புறம் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். திருவண்ணாமலை போகிறது எவ்வளோ நேரம் தெரியல. அங்கே எப்படி மழை விடுற மாதிரியே தெரில காய்ஸ். நாங்களும் விடுவோன்னு பார்த்தோம். ஒரு 5 minutes நின்னும் அப்புறம் வேறு வழி இல்லாமல் கிளம்பிடும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் லைட்டாக ஊறிட்டுருக்கு. ஸோ இப்போ கரெக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டோலுக்கு ஒரு 400 meter முன்னாடி இருக்கும். ஸோ டோல் தாண்டி ஏன்னா டீ ஷாப்ஸ் ஏன்னா பிரேக் எடுத்து ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஸோ அங்கேருந்து கண்டினியூ பண்ணலான்னு பார்க்கலாம். அங்கே போய்ட்டு பேசுகிறேன். நல்ல ஒரு கடையாக பார்த்து நிப்பாட்டிட்டோம். ஸோ இங்கே ஒரு 10 minutes 15 minutes பிரேக் எடுத்துகிட்டு ஸோ அப்புறம் இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். மழை எப்படி போய்து பாருங்கள். ரைட் பண்ணும்போது தெரியாது. இப்போ நான் நிறுத்தி எடுக்கும்போது காட்டுறேன் பாருங்கள், எப்படி போய்து பாருங்கள். பயங்கரமாக பண்ணிட்டுருக்கு. இப்போ நாங்கள் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேலேருந்து கரெக்டாக ரைட் திண்டிவனம் ரூட்டில் கட் பண்ணியிருக்கோம். இந்த ரூட் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செஞ்சிக்கோட்டை போயிட்டு செஞ்சிக்கோட்டை வழியாக திருவண்ணாமலை, அப்புறம் நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போவோம் ஸ்ட்ரைட்டாக. ஸோ இப்போ அடுத்த பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ரொம்ப பசியில் இருக்காங்க. சத்தியமாக பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ் பண்ணி ஆகணும். நல்ல ஒரு ஹோட்டலாக பார்த்து நிப்பாட்டு நான் அங்கே வந்து கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். பசி தாங்க முடியல, வீடு எடுக்கிற மூடியே போகுது சுத்தமாக. ஸோ அதனால் நாங்கள் பெட்டராக அங்கே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். எவ்வளோ ஸ்பீடாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு ஹோட்டலுக்கு போனோம். அப்புறம் நம்ம கரெக்டாக அங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் ஹைவேலேருந்து ஒரு வில்லேஜுக்குள்ளே வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அந்த ஹோட்டலில் நிப்பாட்டு இருக்கும். பெரிய ஹோட்டல் இது.
கரெக்டாக திண்டிவனம்ல இருக்குது. இன்னும் நம்மளுக்கு அந்த அர்கொண்டன்னு ஒரு ஃபால்ஸ், ஜவாத் ஃபால்ஸ் சொல்கிறாங்க, ஆனால் அதோட பேர் அர்கொண்டன் ஒரு ஃபால்ஸ் தான். ஸோ அது கரெக்டாக இங்கேருந்து 120 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஃபால்ஸ் தான் போக போகிறோம். ஸோ அங்கே போய் பார்க்கலாம். மழை விடவே இல்லை, பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குது. அதிலும் நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு கிளம்பும்போது ஸ்டார்ட் பண்ணுற வீடியோ. அன்றைக்கி ஒரு நாள் கோயம்புத்தூர் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா தோசை இன்ஃபினிட்டிஸ்னு ஒரு கடையை பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நைட் இனிமேல் பேசுனா செருப்பு கொண்டு அடிப்பா, அதுவும் கொஞ்சம் செருப்பு அடி தேவை எனக்கு இதெல்லாம். வெரைட்டிஸில் தோசை போட்டு தரேன்னு சொன்னாங்க. சரி எங்களுக்கு ஒரு வெரைட்டியில் போட்டு தங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த தோசையை எடுத்து போட்டு மேலே என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பை பிச்சாங்க. தன்னிகரில்லா உறுதி கமாண்டர் பிரீமியம் பனியன்ஸ். ஸோ ஆஃப்டர் நல்லா மூக்கு பிடிக்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டோம். ஸோ இன்னும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 220 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ போயிட்டுருக்கோம். மழை நிற்கிற மாதிரி தெரில. ட்ரிப் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு தரோன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் இதில் ஷூட் பண்ண முடியல கண்டினியூஸாக. நான் ஸ்டாப் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணுறேன். ஓகேங்களா? போயிட்டான். என்ன முதலாளி ஆட்டோல வரீங்க? ஐயோ, எப்போ முதலாளி இறங்குனீங்க? எப்படா நான் ஏறினேன் இறங்குறதுக்கு? காலை அப்படி தூக்கிறோன்னு நீ பாட்டுக்கு கவட்டில புகையை அடிச்சு விட்டு கிளம்பிட்ட. இதான் ஒரு முதலாளியை மதிக்கிற லட்சணமா? ஆஃப்டர் நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சியில் இருக்கோம். செஞ்சி ஃபோர்ட் தெரிஞ்சு பார்த்தீங்களா? ஸோ இங்கே தான் இருக்கோம். ஸோ என்னடா உள்ளே திரும்புகிறானுங்க எல்லாம். போகலாமா எல்லாம் உள்ள? இவங்க பண்ண உள்ளே போகிறான்னு டைம் ஆக போ. சரி போ, பார்த்துக்கலாம் போ. ஓகே காய்ஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டையில் இருக்கும் கரெக்டாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போயிட்டுருந்தோம். என்னடா இந்த ரிவர் சின்ன ரிவர் வருதுன்னு பார்த்தா கோட்டையோட வால் மாதிரி இருந்தது. அப்படியே ஃபாலோ பண்ணி பார்த்தா அப்படியே ஒரு பெரிய செஞ்சி கோட்டை இருக்குது. மேலே போகலான்னு பார்த்தோம். சரி ஃபால்ஸ் போகிறோம், ஃபால்ஸ் போய்ட்டு அப்புறம் போகலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். மேலே போது 25 rupees கேட்குறாங்க. கிட்ட போய்ட்டு வந்தோம். இருந்தாலும் ஃபால்ஸ் போய்ட்டு அப்புறம் வரலான்னு சொல்லியிருக்கோம். ஃபால்ஸ் போய்ட்டு வந்து டைம் கிடச்சா இந்த பக்கம் வந்துட்டு இதையும் ரிவ்யூ பண்ணுறேன். பாய். ஒரு வழியாக ட்ராவல் பண்ணி நல்லா கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குப்பநாத்தம் டேமுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஃபால்ஸ் தான் போகிறோம். குப்பநாத்தம் டேம் வழியாக தான் அந்த ஃபால்ஸ் போக முடியும். போர்டில் போட்டிருக்கு பாருங்கள், குப்பநாத்தம் 15 கிலோமீட்டர் லெஃப்ட் கட் பண்ணோம். ஸோ அந்த லெஃப்ட் கட் பண்ணி டேம் பக்கத்தில் இருக்க அந்த ஃபால்ஸ் ஒரு போக போகிறோம். ரிட்டர்ன் வரும்போது டைம் கிடச்சா நம்ம டேமையும் ரிவ்யூ பண்ண சான்ஸ் கிடைக்கும். ஓகே, நான் போயிட்டு ரொம்ப நேரம் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் போயிட்டு அங்கேருந்தே கண்டினியூ பண்ணுறேன்.
இது ஓடாது. இப்போ நம்ம கரெக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்கமில் ஜவாது ஃபால்ஸ் கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் ரீச் பண்ண போகிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன ஒரு பிரிட்ஜில் இருக்கும். ரூட்டெல்லாம் தெரியுது பாருங்கள். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டரில் போய் ரீச் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாம்பு பார்த்தோம், காட்டுறேன். தனி பாம்பா? ஆமாம். ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறாரு. எந்த ஒரு கேப் கூட்டி போறேன்? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா. நங்கு நங்குன்னு அம்மா ஐயா வேலை செய்யற என்னமா வருது? எங்கயா இருக்கு? வந்துருச்சு. எங்க? அதோ தெரியுதுப்பா. எங்க? ஒரு வழியாக லெஃப்ட்டு ரைட்டு ஸ்ட்ரெயிட்டு பேக்குன்னு சொல்லிட்டு சுற்றி கடைசியாக ஊருக்குள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து ஜஸ்ட் இன்னும் 1 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க, கேட்டோம். சுற்றி பாருங்கள், அழகாக பச்சை பசங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி மலை தான், சுற்றி ஃபுல்லாக க்ரீனிஷான இடம், நடுவில் அப்படியே பிளாக் கலரில் பெயிண்ட் அடித்த மாதிரி ஒரு ரோடு சூப்பராக இருக்குது. மறுபடியும் ஏதோ ஒரு வில்லேஜ் வருது போல இருக்கடா. ஏறி மறுபடியும் மலைக்குள்ளே சுற்றணும் போல இருக்குது. டெடன் இருக்குது. இல்லை வந்துட்டோம்டா. ஓகே கேஸ், ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பைக் பார்க் பண்ணிட்டு தான் ஃபால்ஸுக்கு நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே இங்கே தான் பார்க் பண்ணணும். இங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம நடக்கலாம். சரி, ஓகே, நான் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இருங்க. 7 மணி நேரம் 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் இந்த பிளேஸ்க்கு வந்துவிட்டோம். பைக் வந்து நீங்கள் பார்த்த மாதிரி பின்னாடி பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபால்ஸ் போய்ட்டுருக்கோம். அப்படியே நடந்து போனோம். இந்த வீட்டு வழியாக சொன்னாங்க, போயிட்டுருக்கோம். கரெக்டாக நான் கொஞ்சம் தூரத்தில் நடந்து போயிட்டு ஃபால்ஸில் இறங்கிடலாம். பார்த்து போங்க. நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். பார்த்து வாங்க. இந்த இடத்துல ரூட் கொஞ்சம் சரியில்லை, ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இங்கே பார்த்து வைங்கடா, சரிஞ்சு முடிச்சிட போகிறீங்க. டேய் நான் அப்படி வீடியோ பின்னாடி காட்டுறேன். அப்படின்னு பாருங்க, ஃபாரஸ்ட்ல நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. நடக்குது. இங்கே டென்ட் வச்சு தாங்கிறாங்க, சொல்லு. எந்த பண்ண போனோம்? அப்படியா இங்கே டென்ட் போட்டு தாங்கலாம் போகுது. டென்ட் போட்டு எங்கடா தாங்குறாங்க? நீ வேற. கரெக்டாக போறனா தப்பா போறனா? நீ போ, இதுதான் போகணும், போ. ரிவரை கிராஸ் பண்ணி போகணும். ஃபர்ஸ்ட் நம்ம கிராஸ் பண்ணி போயிடலாம். மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வள்ள பர்வத்தா. முதலையா? அட முதலைக்கு பிறந்தவனே, இந்த முதலே சொல்லப்படாதா? பாதியில வந்து நின்று அங்கிட்டும் போக முடியாம இங்கிட்டும் போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்க. இப்ப முதலைங்கிறேடா பொல்ல மாதிரி போல. அவன் சத்தத்தை கட்டு முதல்ல வேலை வந்துட போகுது. கொஞ்சம் போடுறா. அந்த தண்ணி தான் அங்க வந்து டேம் ஒண்ணு பார்த்தோம், சைஸ பாத்தியா? முதல்ல வளம் வருதா? அது டேமா? அவர் கேட்டா அம்மா டேய், இந்த 5வது வாரம் அழிஞ்சு போம்டா. டேய் பேசிட்டு போய் வாயில அடிவீங்களா? டேய் அளவாடா இருக்கே. டேய் வேணாம். டேய் வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க, நல்லது இல்ல. டேய் எல்லாம் மீறி போறீங்கடா. டேய் ஒவ்வொரு தோளுக்கு ஒரு தலை வரலாம். நாங்கள்
போன அந்த ஃபால்ஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் சைட்லேருந்து ஒரு நோட்டீஸ் போட்டு வச்சுருந்தாங்க, இந்த ஃபால்ஸில் குளிக்கவோ இல்லை இதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணவோ கூடாதுன்னு. மீறி அப்படி ஷேர் பண்ணாலும் குடித்தாலோ சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போகவே இல்லை. இந்த டேமை ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய், நீ எந்த ஜில்லாவில் இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில் தான். டேய், என் கையில் தான். தண்ணியுமே இங்கே வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. இங்கே சுற்றி இருக்க எல்லா மலையில் இருந்து வர ஃபால்ஸுமே இந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆகுது. இங்கே ஸ்டோரேஜ் ஆகிட்டு ஸ்ட்ரைட்டாக அது வழியாக லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. இன்னும் ஃபுல்லாகலாம், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு மழைனால. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயும் நாங்கள் பார்த்தீங்களா அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுது. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ரீயாக இந்த ஒரு டேமே நீங்கள் சுற்றி பாரு சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்பவே பெருசாக இருக்குது. ஃபோட்டோ ஷூட்னா பயங்கரமாக வரும். நீங்கள் பார்த்துப்பீங்களா, வீடியோவில் எப்படி தெரிஞ்சு பாருங்கள், சுற்றி மலை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுறேங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுறேங்க. கமெண்ட்டில் என்ன கேட்குன்னா கேட்டுருங்க, எதனா சொல்லணுன்னா சொல்கிறேங்க. தேங்க்யூ, பாய் ஃப்ரம் லோக்கி, பாய்.